மத்தியானம் நல்லா மூக்கை பிடிக்க சாப்பிட்டு ஒரு தூக்கம் போடுற சுகம் இருக்கே, அதெல்லாம் அனுபவித்து பார்த்தா தாங்க தெரியும். இன்றைக்கி அப்படி தான் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தோம். நல்ல வேளை நான் முன்னாடியே ஏஞ்சிட்டேன். ஸோ ரேவு வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொரட்டை விடுற கொரட்டை விடுற தூங்க விடுறீ. ஏய் கொரட்டை விடாம தூங்குடா ப்ளீஸ். ஏய் நான் எங்கடி கொரட்டை விட்டேன்? வெளியே ஏதாவது வண்டி போயிருக்கோம், RX 100 மாதிரி. என்னடி கொரட்டை வீட்டில் பக்கத்து வீட்டில் ஏதாவது போர் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மிஷின் ஓடிக்கிட்டு இருக்கு போல. தூக்கத்தை வந்து எழுப்பாத சொல்லிட்டான் நான். அப்போ கொரட்டை விடாம தூங்குடா. ஏய் நான் எங்கடி கொரட்டை விடுறேன்? அது மனபுற அம்மையா இருக்கும். ஏய் பயங்கரமா சத்தம் வருது மாமு. அந்த பக்கம் திரும்பி தூங்கு. ஏ படுத்த உடனே எப்படா தூங்குற? உயிரை வாங்குற பேபுவோ. கொஞ்ச நேரம் முழிச்சிரு, நான் தூங்கணும் விட்டு நீ தூங்கு. ஏய் அந்த பக்கம் திரும்பி தூங்க முடியும் வேணா? தூங்க விடு. இருக்கதே 2 நாள் தான் லீவு. சத்தம் வெளியே இருந்து வருதுன்னு சொல்றேன், காலை முடிக்கும். நீ தான் சத்தம் விடுற, கொரட்டை சத்தம் வருது பாத்தியா? எனக்கு தான் வெளியே இருந்து விடுற கொரட்டை. தூங்கு தூங்கு, அந்த பக்கம் திரும்பி படுத்து தூங்கு. இன்னொரு வாட்டி கூப்பிட்டா காண்டாயிருவேன்.
தூக்கத்துக்குலாம் நான் கொரட்டை விட்டா என் தொண்டை போயிடுங்க. ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வாங்க இதை வச்சு டார்ச்சர் பண்ணலாம். என்னடி இப்படி சத்தம் விடுற? காண்டாமிருகம் கணிக்கிற மாதிரி இருக்கு பேபு. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அதை நீ விட்டுட்டு இருப்ப, நான் நல்லா தூங்கிட்டு. நீ மட்டும் தூங்குற, பேய் கூப்பாடு போட்டு என்ன தூங்க விடாம. நான் கொரட்டை விட்டா உனக்கு தெரியும். விடு விடு, எனக்கு எதுவும் கேட்காது. முன்ன மாதிரியா சும்மா ஃபேன் ஓடுற சத்தத்துக்கு போட்டு தூங்கு தூங்கு. கொஞ்ச நேரம் முழிச்சு உட்காந்துரு நீ ப்ளீஸ். அப்புறம் ஃபோனை நோண்டிட்டு நான் தூங்கின விட்டு சும்மா பேசாது, தூக்கம் கலைஞ்சிரும். என்ன என்ன போடா. என்ன சரி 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 வா, பத்துக்கு தூங்க மாட்டேன். சரி நான் கொரட்டை விட மாட்டேன், வா பத்துக்கு நிஜமா தூங்குறா, வா கொரட்டை விடாமல் தூங்குறேன். Our happy fresh personal shoppers kan ada. Semuanya terlatih dan tertera untuk pilih yang paling fresh. ஆட் ப்ளே ஆயிருச்சு ஆண்டவா. எருமை மாடு என்னது? சும்மா உன்னை வச்சு ஒரு விளையாட்டு பண்ணேன், அதான் யூடியூப்ல ஆட் ப்ளே ஆயிருச்சு தெரியாம. சவுண்டு ப்ளே ஆகிறதுக்கு பதிலா அதான் நல்லா தூங்குனல்ல 2 மணி நேரம், அப்புறம் என்ன சும்மா நடிக்காத. ஏற்கனவே நிஜமாவே கொரட்டை விட்டு தாண்டா இருந்தது, எங்க தூங்க விட்டு? நான்லாம் கொரட்டை விடல, சும்மா ட்ரை பண்ணேன். அப்பா தொண்டை வலி உயிர் போயிருச்சு. இப்படிதான் இருக்கும் எனக்கு. என்னன்னு விடுற கொரட்டெல்லாம் நான் ஜஸ்ட் நல்லா ஜாலியாக கேட்டுக்கிட்டு தானே இருக்க. நீங்க விட்டு நான் விட்டு பார்க்குறேன். அப்போ கேளு, விட்டு பார், ஒரு நாள் கொரட்டை விட்டு பார். கம்ப்ளைண்ட் பண்ணுறது ஈஸி, அந்த கொரட்டை விடுறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அவ்வளோ எனர்ஜி ஸ்பெண்ட் ஆகும். சரி இன்னும் கூட உன்னை டார்ச்சர் பண்ணிடலாம். இந்த யூடியூப் ஆடு வந்து நம்ம இதை சொதப்பி விட்டுருச்சுங்க. நான் அங்கே போய் படுத்திருப்பேன், அங்கேயே வந்து நான் அவனை டார்ச்சர் பண்ணியிருப்பேன். அங்கே போய் தானே டிவியில் போட்டு விட்டுருப்பேன். டிவியில் போட்டு விட்டு கொரட்டையை டிவி ஆஃப் பண்ணி விட்டுருவேன். ஸ்க்ரீன் இல்லை நைட்டு ஒரு நாள் அப்போ நான் பண்ணுறேன் உனக்கு கொரட்டாக்குறேன். பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ஃபன்னியாக இருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னும் எவ்வளோ சுகமாக இருக்குது கேட்டுக்கிட்டே தூங்க. காண்டாமிருகம் கத்துற மாதிரி இருக்கு, கேட்டே தூங்குமா உன்னை? இரு நாளைக்கு உன்னை. ஆஹா சை ஓஹோ டேய் பேஸ் பேஸ் லூசு.